குழந்தைங்களா, இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா காட்டு விலங்குகள் மற்றும் அது எழுப்பக்கூடிய ஒலிகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காட்டு விலங்குகளின் அரசன் சிங்கம். இது எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? நம் நாட்டின் தேசிய விலங்கு எதுன்னு உங்களுக்கு தெரியுமா? தெரியும். என்னது சொல்லுங்க? புலி. வெரி குட். நம் நாட்டின் தேசிய விலங்கு புலி. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். லைன். சிங்கம். டைகர். புலி. எலிஃபண்ட். யானை. Kangaroo. Kangaroo. Fox. நரி. Bear. கரடி. Deer. மான். Hippopotamus. நீர் யானை. Wolf. ஓநாய். Monkey. குரங்கு. Giraffe. ஒட்டகச்சிவிங்கி. Gorilla. மனித குரங்கு. Panda. பாண்டா கரடி. Zebra. வரிக்குதிரை. Snake. பாம்பு. Cheetah. சிறுத்தை. Crocodile. முதலை. Rabbit. முயல். Rhinoceros. காண்டாமிருகம். Camel. ஒட்டகம். Yak. காட்டெருமை. Blue whale. நீலத்திமிங்கலம். Leopard. சிறுத்தை புலி. Hyena. கழுதை புலி. Raccoon. ரக்கூன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு ரெகுலராக நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for watching. Bye.